மட்டும் ஒரு சேம் சாணானன் தூண்டில் போட்டிருக்காரு, அஜய் அண்ணன் தூண்டில் போட்டுட்ருக்காரு. புதுசாக நம்ம குரூப்பில் ஒரு ஆள் வந்திருக்காரு, மிஸ்டர் தினேஷ். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மீன் நிற்கி நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அந்த கேமராவில் தெரியுதான்னு தெரியல. அஜய் அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. அஜய் அண்ணனுக்கு கிடைச்சது ஒரு ஆமை குஞ்சு. தினேஷ் அண்ணன் கையில் இருக்கு. இங்கே தினேஷ் அண்ணன் இங்கே காட்டுங்க. இன்னொரு ரோல் அங்கே ஆமை குஞ்சு என்ன இருக்கு கலர் இதில் வெயிட் கூடுதல் பாரு. ஒரு சின்ன மீன் தான். உள்ளாடி ஒரு நண்டு போயிட்டு இருக்கு, அதை தான் பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தினேஷ் அண்ணன் தான் நண்டை பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நண்டு நம்மளை விட ஸ்பீடாக நடக்குது. மீன் குஞ்சு எல்லாம் நிறைய இருக்குது தண்ணிக்குள்ளாடி. ஆயிரக்கணக்கான மீன் குஞ்சுகள். இந்த இடத்துல கொஞ்சம் மீன் மேலே நின்று பார்க்கும்போது கொஞ்சம் மீன் தெரியுது. நம்ம தொண்டில் போட்டு பார்ப்போம். காட்ஸ் சும்மா தான் நிற்கிறான், அவன் தூண்டில் எதுவும் போடலை. பாடி பில்டர் ஷானண்ணன் தூண்டில் போட்டு போட்டு பார்க்குறாரு, ஒன்றுமே மாட்டேங்குது. சாணண்ணா இடம் மாறியாச்சு. நம்ம தினேஷ் அண்ணன், நீங்கள் அன்னைக்குள்ள வீடியோவில் இவரை பார்க்கலையா? அண்ணா இவர் வரல, இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் மீன் பிடிச்சார். என்ன மீன்? சாணண்ணனை தூண்டில் ஒரு மீன் கிடச்சிருக்கு. அயலை மீன். அயலை மீன், துடிக்கிற அயலை. அஜய் அண்ணன் தூண்டில் போட தயாராகியாச்சு. அஜய் அண்ணன் தூண்டில் ஒரு மீன் கிடச்சிருக்கு, கொஞ்சம் சின்ன சைஸ் மீன். லாரி நிறைய ராலு மீன். அடுத்த மீன் மாட்டியிருக்கு. தினேஷ் அண்ணா எடுத்துட்டு இருக்காரு. துடிக்கிற மீன். இவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நான் கேமராவை சுல்தான் பாய்கிட்ட கொடுத்துட்டு நான் தூண்டில் போட தொடங்கியாச்சு. ஏதோ மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
side. Show to sun side. ஒரு சூப்பர் மீன். Super. இது என்ன மீனுன்னு தெரியல. குயிக் இது அங்க வச்சிருக்கேன் இல்ல விக்கி. போதும் நீ அடுத்து ஆளு எல்லாம் பார்த்தா அப்புறம் கொதி விட்டுருவா. நான் ஒரு கம்பெனி. अजय आओ दे इधर आओ तुम भी आओ अजय फोटो पकड़ो அஜய் எப்படியோ மண்ணை மட்டும் மாறி சரி போதும் மரம் போல இல்லையா வந்து சரி அஜய்க்கு லக்கு அஜய் ஆசைப்பட்டது விட மாட்டோம் எப்படி இருக்க நம்ம அஜய் அண்ணன் பிடிச்ச மீன் கிளாத்தில ஒரு சைஸ் தானே நினைக்கிறேன் இழுத்து எடுத்து போமாக்கா பிஞ்சல ஒன்றும் இல்லை இழுத்து எடுத்து இதே நீங்க தொடாதீங்க எப்படியோ அஜய் ட்ரை பண்ணி கிடச்சி நான் இங்கே தள்ளட்டா கையில் எப்படி இருக்கணும் பொசிஷன் பார்த்து மேலே விட்டுருக்கு உள்நாக்கோழியா இருக்கு பாவம் மயக்க மருந்து கொடுத்து இன்ஜெக்ஷன் எடுத்துட்டோம் ஒரு சூப்பரான மீன் கிடச்சிருக்கு கரெக்டாக 1 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம போட்ட சவுண்டு தான் குமைச்சிட்டு அது சின்ன சாலில் எப்படி அது முதல் நாளாக இப்படி தானே ஒரு சவுண்டு போட்டாங்க ஒரு மீன் முதல் மீனுக்கு okay இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றியுடன் சனின்.